Hi guys, welcome to my channel. ஸோ இந்த வீடியோவில் என்னென்னா உங்களுக்கு ட்ராம் சிஸ்டம் காட்ட போகிறேன். அயர்லாண்டில் இருக்கிற ட்ராம் சிஸ்டம். அதுக்கு முன்னாடி வீட்டோட வெளியில் பார்த்துருக்கேன். ஸோ வீட்டு பக்கத்துலேருந்து ரொம்ப கிட்ட தான் ட்ராம், தடிக்கு விழுந்தா ட்ராம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படியே உங்களுக்கு கூட கூட்டு போயிட்டு இந்த ட்ராம் சிஸ்டம் பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நானும் கொஞ்சம் சிட்டி சென்டர் வரைக்கும் போக வேண்டியது இருக்குது. அதான் போகிற வழியில் அப்படியே உங்களுக்கு ஒரு vlog எடுத்து போட்டோன்னா ட்ராம் சிஸ்டம்லாம் எப்படி இருக்கும், ட்ராம்ன்றது எப்படி ஆப்ரேட் ஆகும். ஸோ அப்புறம் அப்படியே வாங்க அப்படியே போகலாம். கிராஸ் பண்ணிட்ட மக்களே. அதுக்கு முன்னாடி வீட்டிலேருந்து லூவாஸ் எவ்வளோ பக்கம் அப்படின்றது அங்கே நீங்கள் காமிச்சா உங்களுக்கு தெரியும். அந்த சந்துக்குள்ளே தான் வீடு இருந்தது. அங்கே உள்ள இப்படி ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்ட் எடுத்தா லூவாஸ். ட்ராம் ஸ்டேஷன் வந்துட்டு மக்களே. இங்கே வந்து ட்ராம் சொல்ல மாட்டாங்க, லூவாஸ் அப்படி தான் சொல்லுவாங்க. லூவாஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐரிஷ் லாங்குவேஜில் ஸ்பீடோட வேர்டு வந்து லூவாஸ் தான். ஐரிஷ் லாங்குவேஜில் வந்து லூவாஸ்னு சொல்லுவாங்க ஸ்பீடுக்கு. வாங்க ஸ்பீடில் போகலாம். இந்த பாயிண்ட் இருக்குல்ல, இந்த பாயிண்ட் வந்து அங்கே மிடில் சிட்டி சென்டர் போவோம். டாய்லெட் இருக்கிறது வந்து சவுத் சைடு, டப்ளினுடைய சவுத் சைடு போவோம். சவுத் போகிறது வந்து இப்படி போவோம், சிட்டி சென்டர் போகிறது அந்த பக்கம் போவோம். அப்படியே போயிட்டு ஒரு பிளாக் மாதிரி ஷூட் பண்ணிட்டு வரலாம். வாங்க போகலாம். இதுதான் என்னோட கார்டு. இந்த கார்டு எடுத்துகிட்டு போய் நம்ம ஒரு மிஷின் இருக்கும், அதில் டேப் பண்ணிட்டு போகலாம். அதில் டேப் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா €1 பிடிச்சிப்பாங்க. 90 மினிட்ஸ்க்கு நீங்கள் எங்கே வேணால் போய்க்கலாம். €1 தான். லூவாஸ்லேயும் போய்க்கலாம், ப்ளஸ் பஸ்லேயும் போய்க்கலாம். ஸோ அந்த மிஷினை காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இதுதான் அந்த மிஷினை. இங்கே போட்டிருக்கு பாருங்க, ப்ளீஸ் ப்ரெசன்ட் கார்டு போட்டிருக்கா. இன்றைக்கி டேட்டு போட்டிருக்கோம், டைம் போட்டிருக்கோம். நம்ம என்ன பண்ணணும், கார்டு எடுத்து இங்கே இப்படி ப்ரெசென்ட் பண்ணால் அவன் பிடிச்சிப்பான் அமௌண்ட்டு. தெரியுது பார்த்தீங்களா, -1 போட்டானா பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது பாருங்கள், €28 இருக்குது பாருங்கள். என்ன சும்மா அழகாக இருக்குன்னு. அப்படியே ஃப்ரண்ட்டில் அப்படியே நதி ஓடுது. நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இந்த ட்ராம் ஸ்டேஷன் பக்கத்துலேயே அவ்வளோ சூப்பரான ஒரு இது. பக்கத்துலேயே வீடு. வாட்டர் லைஃப்பில் Two minutes later. இப்படி தான் இன்டீரியர் இருக்கும் மக்களே. லூவாஸ்குள்ளே பார்த்துக்கோங்க எப்படி இருக்கும் உள்ளன்னு. ஸோ இந்த வீடியோ மஜாவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் மக்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.